ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே விலாகில் இட்லி சாம்பார்லாம் பண்ணியிருக்கேன். நான் டிஃபனுக்கு இட்லியும் சாம்பாரும் பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி துணி வச்சு நம்ம பண்ணுறப்போ நல்லாவே சூடாக இருக்கும். நார்மலாக நம்ம எண்ணெய் தடவிட்டு பண்ணுறப்போ கொஞ்சம் ஆற வச்சு தான் நம்ம எடுப்போம். இது பார்த்தீங்கன்னா சுட சுட நம்ம தண்ணி தொளிச்சிட்டு அப்படியே கொட்டிக்கலாம். நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி துணி போட்டு பண்ணுறப்போ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஆலு பரோட்டா லஞ்சுக்கு பண்ணியிருக்கேன். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பேக் பண்ணிடலாம். தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாயும் தயிர் வச்சுருக்கேன். இட்லி சாம்பார் ப்ளெயின் சாம்பார் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஃப்ரைடேனால இன்றைக்கி ரொம்பவே ஓரளவுக்கு கொஞ்சம் சிம்பிளாகவும் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக ஆலு பரோட்டாவும் இட்லி சாம்பார் பண்ணிக்க. இந்த விலாக் பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துங்க.